Hi, hello guys. Welcome and welcome back to our channel. So, நீங்க நம்ம சேனல்ல first time பாக்குறீங்களா? மறக்காம subscribe பண்ணிட்டு பாருங்க and பக்கத்துல இருக்க bell button-ஐ press பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க என்னோட Instagram handle follow பண்ணலனா, சோ நான் லிங்க் வந்து கீழ கொடுத்துறேன். அதையும் மறக்காம follow பண்ணிக்கோங்க. சோ இப்போ நம்ம delay பண்ணாம டக்குனு வீடியோக்குள்ள போயிடலாம். सो ओके पाती हाल वीडियो इत वर्पल हाल वीडियो सो वो रेडमा पिछड़ सब तिंग्स ना तिरपी वांगे सो रे मूँ रीपर्चा वीडियो नम्बर पाकपर सो अद मटाम दीपावली को माड़ी वांगनता ड्यू टू द दीपावली सुतम टाइम कोदा इन वीडियोस अब पिकअप पड़ी एस फर्स्ट प्राक्ट पाती सो फर्स्ट प्राक्ट NYBO बोल्ड काजल सो इत वो आलरे ना वन वांगी और वन इयर मुन्नाडी वांगनदु अदु एंगयो पोई ना एंगयो तोलचिटेन सत्यमा तेरियल सो इत वंदु कैफुला मेहंदी कंगाटी एंग स्वाचस पण्णदु तेरियल इदु सम्म ओरु बोल्डान ओरु काजल बट रोम्ब रोम्ब वस्टा स्मज आगुम बट अदुदा एनक्कु वेणुम एदुक्कु पाथींगना अंद माई स्मोकी आई क्रियेट पण्णदुक्कु அதுக்கப்புறம் ஃபுல்லா அந்த மாதிரி வர்க் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நல்லா போட்டு அப்படியே ஸ்மஜ் பண்றதுக்கு நல்லா இது செமையா இருக்கும் மத்தபடி இந்த லாங் லாஸ்டிங் அப்படியே போட்டுனே அப்படியே நிக்கும் அந்த மேல கிடையாது ட்ரைவ் ரிசல்ட் பாருங்க நான் எப்படி உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஸ்மஜ் ஆகுது பாத்தீங்களா சோ இதை விட மோசமாவே ஸ்மஜ் ஆகும் சோ அதனால வந்து நான் இது ஸ்மஜ்ஜுக்காக தான் மெயினா நான் வாங்கி இருந்தேன் சோ இது ஒரு Black நல்ல ஒரு கோல் Black அப்படினு போட்டுருக்காங்க சோ இதோட பிரைஸ் டீடைல்ஸ் கண்டிப்பா எனக்கு தெரியல बिकॉज ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி இஸ் அரௌண்ட் 110 ஆர் 120 எல்லாமே ஆஃபர்ல வாங்குறதுதான் சோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து NYBO ஓட சேம் அதுல இருந்து நான் இந்த நெயில் பாலிஷ் வாங்கி இருந்தேன் இது ரொம்ப ரொம்ப ஒரு லைட் கலர் நெயில் பாலிஷ் நல்லா இருக்கும் இதோட இது இப்படி தான் இருக்கு பாருங்க நல்ல ஒரு लाइट कलर ना வெச்ச காட்றப்ப தான் அதோட எவ்வளவு லைட்டா இருக்குன்னு உங்களால பார்க்க முடியும் करेक्टा जूमिंग आगे सो इंतजन निकलकर नाइट लाइट कलर पोटा ना और वार्म स्किन टोन ना सूपर तरी नेक्स्ट सेम और नेल पॉलिश बट इतमाटा इन नेल पॉलिश पाती रोम बंगमा रोम कटिया सो इत पे ना रिटर्न पड़मानुल अंड इत वो एगन वांगना पाती कलर और ग्लिटरी शेड अंतमारी बट नम्बर और प्राणडल वो इतनी ग्लिटरी शेडल नेल पॉलिशन वांगना इतमी कलर कोईटा और सेन्टर फिंगर सैड फिंगर्स अंदमि रिंग फिंगर अंदमि मट नईटा वो अट्ठा अ तनिया मिस्मैच पड़ी यूस पड़ा इंटर नेल पॉलिश ना पिक पड़ी सो ये पर्पल ना पर्चे पड़ालों हेल्थ गुडनस्त पउडर पिकअप ना इकटे इत वाती अश्वगंधा पउडर दाँ ना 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 हेल्थ बेनिफिट्स और तनि वीडियो बट रोम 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 हेल्थ बेनिफिट्स मेन आफ स्किन हेर अब वेट लॉस नया नम्बर ना पड़े वांगी वे कंपा इतक यूसो ना वांग अंड एमआरपी 120 रुपीस नया बेनिफिट्स नानू इन ना चलीक नया नाने को सर्च पड़ी पाकड़ो नेक्स्ट वह पाती गुड वाइब्सोड ट्री फेस जेल जेल रोम पिड़ी आलरे ना चिन्ह वे सो इप मेल पे ना पेरसे वांगे नल्ला ना स्मेल नल्ला इधर मेकअप फेस मॉइस्चराइजर फेस पैक अंदमारी मिक्स पड़ी यूस पड़े रोम यूस्फुला गुड बेस पे आलमोस्ट एल्मे वो पेरपेन अंदमर सो रोम ऑर्गेनिक प्रोडक्ट वेकल नेक्स्ट वह सेम गुड वाइब्स एक्टिवेटेड चारकोल डीप क्लेंसिंग फेस वॉश नो पेरबेन नो मिनरल ऑयल ब्ला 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 ना सो अंतरना नाने तूंगे अंदा और फेस वॉश कितने पेर वचारोड प्राइस 205 वित् ऑफर वांगना सो इत वो ना यूट्यूबर्स ना पाता इतनी रिव्यूस कोटे कंटिन्यूसा सो वांगी यूस पड़ी पाकलामे आलरे गुड वाइब्स ना और फेस वाश यूस पड़िटे सो इत वांगी यूस पड़ी पाकलामे ना डीपा ना क्लेंस पड़ोरा पिकअप पड़े
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னோட டாப் மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு ஃபேஸ் வாஷ் குட் வைப்ஸோட பப்பாயா பிரைட்னிங் ஃபேஸ் வாஷ். பிரைட்னிங்லாம் ஒன்றும் கிடையாது, பட் இந்த ஃபேஸ் வாஷ் வந்து என்னோட ஃபேஸ்க்கு செம்மையாக செட் ஆகிருக்கு. இது நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் இது செகண்ட் பர்ச்சேஸ். என்னோட வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது நான் செகண்ட் வாங்கியிருக்கேன். இன்னும் ஓப்பன் கூட பண்ணல, ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி யூஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அதனால் நான் ஸ்டாக் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இது வந்து ஆஃபர் போயிட்டுருக்கப்ப நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் சேம் 205 தான். அண்ட் இதோட ஸ்மெல் செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப வந்து லைட்டாக இருக்குது. அந்த ஒரு சோப் வந்து அவ்வளோ வரவே இல்லை. அப்படியே ஒரு க்ரீம் வச்சு நம்ம ஃபேஸ் வந்து கிளென்ஸ் பண்ணுற மாதிரி செம்மையாக இருந்தது. எனக்கு பர்சனல் ஃபேவரட் இது. ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் வந்து இனிமேல் நான் விடவே மாட்டேன். அந்த மாதிரி இப்போ எப்படி டெர்மா வேவ் அந்த மாதிரி நிறையா இருக்கும், அதில் ஒரு நாள் இதை நான் மென்ஷன் பண்ணுவேன் கண்டிப்பாக. செம்மையாக இருக்குது. சீரியஸ் வந்துட்டு ஆஃப்டர் லாங் டைம் குட் வைப்ஸ் வந்து ஒரு க்ளோ டோனர், குக்கும்பர் க்ளோ டோனர். ஸோ குக்கிம்பர் அப்படின்னு வாங்க, இல்லை குக்கும்பர் வாட் எவர் நம்ம என்ன வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு நோ ஆல்கஹால், நோ பாரபென்ஸ், நோ சல்ஃபேட், க்ரூயல்டி ஃப்ரீ, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. ஸோ இதோட ப்ரைஸ் 195 வித் ஆஃபரோட தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதனால் செம்மையாக இருக்கும். இதோட ஸ்மெல் வைஸ் சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா வந்து ஆயிலி ஸ்கின்க்கு செம்மையாக ஒர்க் ஆகும். பிகாஸ் இதெல்லாமே ஒரு 3-4 பர்ச்சேஸில் போயிடுச்சு, அதனால திருப்பி நான் வந்து வாங்கினேன். இப்போ நான் பயோடிக்கோட குக்கும்பர், எனக்கு குக்கும்பர் டோனர்னாவே எனக்கு அந்த குக்கும்பர் தவிர மாற்றவே முடியல. கிட்டத்தட்ட 4-5 இயர்ஸ் நான் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த குக்கும்பர் பேஸ்டு டோனர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து அது ஸ்கின் வைஸ் நல்லா வந்து செட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்விஸ் பியூட்டியோட ஐலைனர் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஜெட் பிளாக் லிக்விட் லாங் லாஸ்டிங் ஐலைனர்னு போட்டிருக்காங்க. இன்னும் இதோட பேக்கேஜிங் கூட நான் ஓப்பன் பண்ணலாம். இது செகண்ட் பர்ச்சேஸ், செமையாக இருக்குது. NYB-ல ஒரு லைனர் நான் வாங்கியிருக்கேன். அது ஒரு 4-5-6-7 பாட்டில்ஸில் போயிருக்கும். என்னோடய காலேஜ் டைம்லேருந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட் அதெல்லாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் செகண்ட் டைம் வாங்கியிருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு யூடியூபர் வந்து அவங்க ரெகுலராக இது வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணேன், எனக்குமே செமையாக செட் ஆயிடுச்சு. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஐலைனர் போட தெரியாதவங்க கூட இந்த இதை யூஸ் பண்ணி போடலாம். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு ஐலைனர் போட்டால் இப்படின்னா டக்குனிங்கெல்லாம் ஆயிரும். குட்டி காணாங்களும் பெரிய காணாங்களும் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இது ஒன் ஸ்ட்ரோக் போட்டாவே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு எப்படி சொல்லணும்னா டக்குன்னு ட்ரை ஆகிடுது, அதனால் செமையாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்துட்டு, சாரி ப்ரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ணலன்னு நினைக்கிறேன். சர்ச் பண்ணுறக்கலாம். ஆ ஓகே, 150 ருபீஸ் போட்டிருக்காங்க இதோட ப்ரைஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நால்ஸ் குட்னஸ்லேருந்து கார்லிக் எசென்ஷியல் ஆயில் வாங்கியிருக்கேன். இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னா, பெரிய பிம்பிள்ஸ் அந்த மாதிரிலாம் எங்கேயாவது இந்த பீரியட்ஸ் டைம் இல்லை ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அப்படின்னா இங்கே இல்லை இங்கே இங்கெல்லாம் வரும். அதுக்கு வந்துட்டு ஜஸ்ட் பட்ஸ் யூஸ் பண்ணி இதை எடுத்து அந்த பிம்பிள் மேலே வச்சு அந்த நைட்டே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பேர்னிங் சிச்சுவேஷன் இருக்கும், பட் மார்னிங் டக்குன்னு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டேண்ட்ரஃப்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எனி திங் லைக் நம்ம எதாவது பேக் போடுறோம், ஹேர் பேக் போடுறோம், ஹோம் மேடடானா இதை வந்து ஒரு 2-3 ட்ராப்ஸ் வச்சு இது பண்ணிக்கலாம். ஸ்மெல் வந்து அப்படிங்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அது மட்டும் பார்த்து. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்டேக் விக்கோயோட இந்த ஒரு லிக்விட் லிப்ஸ்டிக் தான். ஸோ இது என்னோட ஷேட் வந்துட்டு ட்ரங்க் அப்படின்னு போட்டிருக்கு. ட்ரங்க் நான் குடி அப்படிங்கிற மாதிரி, ஐ ஹோப் ஸோ. ஸோ இதோட ஷேட் வந்து செம்மையாக இருக்கும். ஸ்வேச்சஸ் வந்து எனக்கு நான் இங்கே காட்டுறேன் உங்களுக்கு, செம்மையாக இருக்கும். நல்ல கலர்னு சொல்லுவேன். ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் இல்லை இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபிளான ஒரு லிப்ஸ்டிக்னு சொல்லுவேன். ஸோ ஆஸ் யூஷுவல் இது ஒரு மினி லிப்ஸ்டிக்குங்காட்டி எனக்கு டக்கு டக்குன்னு தீந்து போயிடும். செகண்ட் பர்ச்சேஸ். ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஒரு லிப்ஸ்டிக் தான். இது வந்து பில்லாவோஸோட இந்த அல்டிமேட் லிக்விட் லிப்ஸ்டிக் தான். இதோட ஷேட் வந்து எலக்ட்ரிக் ரெட். இது ஒன்று வாங்கியிருந்தேன் ஆல்ரெடி, பட் எங்கே வச்சேன்னு தெரியல. எங்கேயாவது இப்படி தான் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டே இருப்பேன். எங்கேயாவது ஃபங்க்ஷன்ஸ் எங்கேயாவது போனால் அது எப்படி தொலைதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. பட் ஆனால் இதோட திருப்பி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இது வந்து ஆஃபரில் இருந்தது. ஸோ அதனால் இது வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு போட்டோன்னே ட்ரை ஆயிரும். செம்மையாக இருக்குது. இதோட கலர் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலர் நம்மளுக்கு. இது பாருங்கள், அப்ளை போட்டது இன்னும் ட்ரை ஆகாமல் இருக்கு, ஆனால் இது போட்டோனே டக்குன்னு ட்ரை ஆகும். அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், லாக்மே லிப்ஸ்டிக். லாக்மேலலாம் ஆஃபர், அதுவும் இந்த லிப்ஸ்டிக் வந்து ஆஃபர் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த தீபாவளிக்கு வந்து செம்ம ஆஃபர் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் இதை நான் திருப்பி ரீபர்ச்சேஸ் பண்ணேன். ரெட் ரீவெயில் சம்திங் இதோட பேர், கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ண தெரியல.
ஸோ இதுவும் நான் ஸ்வாச்சஸ் காட்டுறேன். என்னடா ஒரே ரெட் ரெட்டாக போகுதுன்னு பார்க்காதீங்க. நம்ம ஒரு ஒரு கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறப்போ. ஸோ இது வந்து இதை விட இது கொஞ்சம் ஆரஞ்சிஷ் அந்த மாதிரி இருக்கும், பட் போட்டோன்னே அதோட கலர் டிஃப்ரென்ஸ் அப்படியே மாறிடும். ஸோ அவ்வளோதான். ஸோ நல்ல ஒரு ஹியூஜான ஒரு திங்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் நிறையா திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நல்லா அப்படியே என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தட்ஸ் ஆல் ஃபார் டுடே. பை காய்ஸ், பை ஆல்.